ஹாய் ஹலோ வெல்கம் டு நம்ம சேனல் ஜிசி விளாக்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஈஸியான ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு கீரை பிரட்டல் பார்க்கலாங்க. அதாவது ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு பருப்பில் போட்டாலோ இல்லை கீரை கடைஞ்சாலோ சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லாவும் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் கேட்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, எங்களை மாதிரி சிறிய யூடியூபர் அனைவருக்கும் உங்களோட ஒவ்வொரு சப்போர்ட்டும் ரொம்பவே முக்கியமானது. கண்டிப்பாக நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு 3 கட்டு கீரை எடுத்து வச்சுருக்கேங்க. அரைக்கீரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கீரை தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய வெங்காயம், அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 3 சின்ன தக்காளி எடுத்திருக்கேங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் 2 போதும். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடுனதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாங்க. கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கில்லாமல் அப்படியே போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறம் அதுலேயே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் சின்ன உப்பு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றாமல் செய்கிறனால சின்ன உப்பாக இருந்தால் அது சீக்கிரம் கரைஞ்சிரும். கல் உப்பாக இருந்தால் கரையிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வணங்கிருச்சுங்க. இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா குழஞ்சி வேகட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம தேவையான பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா உடஞ்சி நல்லா குழையிற வரையும் ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சுக்கலாங்க. தக்காளி வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வணங்கிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான பொடி எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவில் வர மிளகாய் பொடி சேர்த்துருக்கேங்க. 1/2 ஸ்பூன் கறி மசாலா பொடி நான் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், 1 சிட்டிகை மஞ்சத்தூள். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நம்ம போட்ட பொடி எல்லாமே நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கீரையை சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்ததுக்கப்புறம் தண்ணியெல்லாம் ஊற்றணும்னு தேவையே இல்லைங்க. கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ரொம்பவே சூப்பராக நல்லா சுருளை வணங்கிடும். தண்ணி விட்டோம்னா ரொம்பவே ஒரு மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. சல்லுன்னு அது என்ன சொல்கிறது, சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டேஸ்ட்டு வராது. அதனால முடிஞ்ச அளவுக்கு சிம்லேயே வச்சு நல்லா கிளறி எடுங்க. அடி பிடிக்கிறதுக்கும் நிறையா சான்ஸ் இருக்குது, ஏன்னா நம்ம தண்ணி விடாதனால. அதனால சிம்லேயே வச்சு நல்லா கிளறி எடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. உங்களுக்கே பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நல்லாவே சுருளை வணங்கிடுச்சுங்க. ஆல்மோஸ்ட் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு நம்ம கீரை பிரட்டல். சிம்லேயே வச்சு நல்லா சுருளை வணக்கிடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம கீரை பிரட்டல். இதை வேறு பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக ரொம்பவே ஈஸியாக நம்மளோட கீரை பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாதத்துக்கு மட்டும்தாங்க ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் தோசை சப்பாத்தி இந்த மாதிரி எதுக்காவது ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எனக்கும் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்படியே நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.